ஹைஸ் எல்லாரும் வணக்கம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற கொக்கரக்கோக்கு வந்திருக்கோம். இவங்க கிட்ட கிரில் ஐட்டம் பரோட்டா ஐட்டம்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. வாங்க இவங்களோட ரேட் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, இவங்களோட ஃபுட் குவாலிட்டி எப்படி இருக்குது, குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போமா. நிறைய ஐட்டம்லாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாகவே சொல்லியிருக்கோம். சாப்பிட்டு போய் படுத்துடலான்னு. ஐஸ்கிரீம் வேற இருக்கு. நினைச்சு பாருங்க என் நிலைமைய, ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து 85ல இருந்து இருக்காங்க. ரொம்ப பழைய ஹோட்டல், 4 பிரான்ச் இருக்கு இவங்களுக்கு. இங்க கோயம்புத்தூர்லயே கிரில்டு சிக்கனுக்கும் சிக்கன் வெரைட்டிக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டல்னா இந்த கொக்கரக்கோ தாங்க. எனக்கு தெரில இது எப்படி இருக்கும்னு. பட் ஆனால் இவங்க 85ல இருந்து இருக்கிறாங்க. மறுபடியும் ஒரு நல்ல ஹோட்டலை ஃபைன் பண்ண பெருமை நம்ம கேமராமேனுக்கு தான் சேரும். அவங்க தான் இதையும் சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க வந்து நிறைய ஃபுட் கிளப்பில் வந்து மெம்பராக இருக்காங்க. ஸோ நிறைய படிப்பாங்க. நீங்கள் வளர்மதி வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். நான் வளர்மதியோட லிங்க்கை இங்கே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஹோட்டல் வளர்மதியும். லஞ்ச் அங்கே தான் சாப்பிட்டோம். இது டின்னரு. வாய்ப்பே இல்லை, செம்ம சாஃப்டாக இருக்குது. நெய் வாசம் தூக்குது பரோட்டாவில். அடுத்து இது வந்து இவங்களோட ஸ்பெஷல் ஷவர்மா ரோல். ஒரே ஒரு ரோல் சொல்லியிருக்கோம். எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம் துருவன். இவங்களோட சில்லி சிக்கன் ஒன்று சொல்லியிருக்கோம். இவங்களோட சிக்கன் கிரில்லு ஆஃபு. இவங்களோட தோசை சான்ஸே இல்லை, நல்ல பெரிய சைஸு. துருவன் எதுலேருந்து ஆரம்பிக்கலாம் துருவன்? ரோலா? துருவன் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு சொல்லிட்டு ரோல் எப்படி இருக்குன்னு. அம்முகுட்டி கேமராமேனுக்கு ₹1 கடிச்சிரு. எப்படா இருக்கு? பரோட்டா சாப்பிடுமா? யாராருக்கெல்லாம் பரோட்டா வேணும்? சிக்கன் கிரேவி பரோட்டா அப்படியே லேயராக சூப்பராக இருக்குது. வாய்ப்பே இல்லை, செம்மையாக இருக்குது. ஸோ நெய் வாசம் தூக்கலாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது நெய் வாசம். ஸோ சிக்கன் கிரேவியோட பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பன் பரோட்டா. நல்லா இருக்கு. பரோட்டாலாம் எப்பயும் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கிரேவி சூப்பராக இருக்குது. கிரேவி காம்பினேஷன் வந்து பக்காவாக இருக்குது. சிக்கன் சால்னா சூப்பராக இருக்குது. வாய்ப்பே இல்லை. நல்லா திக்காக சால்னா வச்சு, நல்லா கிரேவி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காக இருக்குது. தண்ணியெல்லாம் இல்லை, நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. பரோட்டாவோட காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. சிக்கன் கிரேவி. ஒரு 2 பன் பரோட்டாவும் ஏதாவது ஒரு சிக்கன் டிஷ்ஷும் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சிங்கிளாக வந்தீங்கன்னா, கூட்டமாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ பெட்டர் அதுதான். ஓகே கைஸ், தோசை வித் சிக்கன் கறி. தோசை சூப்பராக இருக்கு. செம்ம நைஸாக போட்டிருக்கான் தோசை. இல்லைம்மா, உனக்கு பிடிக்குமே இந்த மாதிரி போட்டா? சூப்பராக இருக்கு இந்த தோசை. ஸோ புதினா சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி தேங்காய் சட்னியோட தோசை. சில்லி சிக்கன். இது வெறும் சிக்கன் கிரேவி மட்டும் தான் இருக்கா? வேற கிரேவி இருக்கா? வேற எதுவும் இல்லை. கிரேவி ஐட்டம் ஒன்று தான். சரி, இவங்க கையில் வந்து நாம் நிறைய ஐட்டம் வாங்குறோன்றதுனால கொஞ்சம் 2-3 கிரேவி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஒரே ஒரு கிரேவின்றது மட்டும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக இடிக்குது.
இல்லை இவ்வளோ ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபேமிலியாக கூட்டமாக வரவங்களுக்கு வந்து 2-3 கிரேவி 2-3 வெரைட்டி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இவங்க பண்ணலாம், என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணால் நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மட்டன் கிரேவி இல்லையா, ஒரு வெஜ் கிரேவி போதும். லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நம்ம கேமராமேன் ஃபீல் பண்ணதுனால மலேசியன் சிக்கன் கீமா பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாவ் வாவ், இவங்களோட மலேசியன் ஸ்டைல் கீமா பரோட்டா அப்படியே பிளெயினாக, அதாவது நான் எதுவும் கிரேவிலாம் எதுவும் எடுக்கல, பிளெயின் பரோட்டா எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் கிரேவியோட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கு பிளைன் பரோட்டா, பட் கண்டிப்பாக தொட்டுக்கு ஏதாவது வேணும். இது கூட ஒரு கப்பு மேயோ கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கு பார்ப்போம். என்ன மேயோன்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட். சில்லி கார்லிக் நல்லா இருக்கு. மேயோ நல்ல திக்காக இருக்குது. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா கார்லிக் இருக்கும், தண்ணியாக இருக்கும், அப்படிலாம் இல்லை. சிக்கன் கிரில்லு நல்லா இருக்கு கிரில்லு, பட் ஆனால் இதை விட பெட்டர் கிரில் நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல கிரில்லு, பட் மற்ற பரோட்டா கிரேவி எல்லாம் ஓகே. கறிலாம் இன்னும் கொஞ்சம் வெந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. இன்னும் தெரியுதா எவ்வளோ ஹார்டாக இருக்கு பாரு. இன்னும் கொஞ்சம் வேகணும் உள்ள இது. ஸோ அந்த அளவுக்கு வேகலை, அப்படியே கிரில்லையே ரோஸ்ட் ஆகணும். இவங்க கிரில் ஐட்டத்துக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. இவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா மலேசியன் ஸ்டைல் கீமா பரோட்டாவும் பன் பரோட்டாவும் தாங்க. சிக்கன் கிரில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் என்ன இம்ப்ரெஸ் பண்ணல. அதே மாதிரி ரோலும் வந்து ஒரு ஆவரேஜ் தான் நான் சொல்லுவேன். மற்ற சிக்கன் வெரைட்டி ட்ரை பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதான் கைஸ் நம்ம போட்டிருக்க ரூமு. ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல ரூமு, சூப்பராக இருக்குது. 1500 பர் டே வித் ஏசி. இட்ஸ் ஒர்த்து, நல்ல இடம். துருவன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க துருவன்? ராக்கெட்டோட ஸ்டாண்ட். ராக்கெட்டோட ஸ்டாண்ட் காட்டு. நீ பண்ண ராக்கெட்டை. ஓகே, டைனோசர். ஓகே, எது உனக்கு பிடிச்சது? ராக்கெட். ஓகே, எது ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்தது? ஓகே, ஏன் உனக்கு டைனோசர் பிடிக்கல? ஹார்டா இருந்தது. ஓகே, ஃபேமிலியோட தங்குறதுக்கு வந்து இந்த கீதா ஹோட்டல் ஒரு அருமையான இடம். நல்ல பார்க்கிங் ஸ்பேஸு சூப்பராக இருக்குது. காசும் வந்து நியாயமாக இருக்குது. இவங்களோட ஃபோன் நம்பர் ஆன்லைனில் கிடைக்குது. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி வேணும்னா பிளாக் பண்ணலாம், பட் ஆனால் அவங்களால ஆன்லைனில் புக் பண்ண முடியாது. பறக்குமா அது? டிராயிங் காட்டுங்க. தித்தியோட பெரும்பாலான நேரத்தை இந்த மாதிரி டிராயிங் பண்ணுறதுக்காக மட்டும்தான் செலவு பண்ணுவா. ஓனாக நிறைய கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்கா. அவள் பண்ண சில கேரக்டர் டிராயிங் தான் இதெல்லாம். வீக்கெண்டில் வீட்டில் குழந்தைங்களுக்கும் கிளாஸ் எடுக்கிறான். கைஸ், அதோட ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் எனக்கு பிடிச்ச பெஸ்ட் வீடியோஸ் சிலதோட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஆரம்ப காலத்தில் பண்ண வரலாற்று தகவல்களோடு இருந்த இந்த வீடியோலாம் சரியாக போகலை. வெறும் 300-500 பேர் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. உண்மையிலேயே சாப்பாடு ரிவ்யூ வீடியோ பண்ணுறதை விட எனக்கு இந்த மாதிரி வீடியோ பண்ணுறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சாப்பாடு ரிவ்யூ வீடியோ எடுக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். முதல்ல நான் ஹிஸ்ட்ரியை படித்து குறிப்பெடுத்து அதை ஸ்கிரிப்டாக எழுதி இன்ட்ரெஸ்டிங்கான இமேஜோட உங்களுக்கு புரிகிற மாதிரி கதையாக சொல்லணும். இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு குறைஞ்சது எனக்கு 4 to 5 நாள் ஆகும். அதுலேயும் கசகசா செடியோட வரலாறு 1 வாரத்துக்கு மேலே ஆச்சு. கைஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பாட்டு வீடியோவோட சேர்த்து அடிக்கடி இந்த மாதிரி வீடியோவையும் கண்டினியூ பண்ணலாம்.
நான் பண்ண இந்த மாதிரியான ஹிஸ்ட்ரி வீடியோவோட சின்ன பிட்டு மட்டும் எடுத்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோவை பார்க்கணுன்னா மேலே இங்கே லிங்க்லையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா முழு வீடியோவை பார்க்கலாம். 6000 வருஷத்துக்கு முன்னாடி பாபிலோனியர்களுக்கு இந்த செடியை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தது. பிஞ்சா இருக்கிற இதோட காய்களை கீறிவிட்டா அதுல இருந்து வரும் பாலை இவங்க காய வச்சு கேக் மாதிரி செஞ்சு தேவைப்படும் போது யூஸ் பண்ணி வந்திருக்காங்க. அவங்க இதை தீராத இன்பம் தர மருந்து, வலிய போக்குற மருந்து, நிம்மதியா தூங்க வைக்கிற மருந்துன்னு கடவுளுக்கு நன்றி சொன்னாங்க. இந்த செடியை கடவுளோட கிஃப்ட்னு கொண்டாடினாங்க. சைனா தங்களோட தேவைக்கு மேல 10 மடங்கு அதிகமான கரண்ட்டை இந்த ஒரு டேம்ல மட்டும் தயாரிக்கிறாங்க. 1931 வந்த வெள்ளத்துல மட்டும் 4.5 லட்சம் பேர் சேர்த்துட்டாங்க. இந்த டேம் 0.66 செகண்ட் பூமி சுத்துறதையே ஸ்லோவாக்கி இருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற ஹூவர் டேமை விட 5 மடங்கு பெருசு இது. இதுல இருக்கிற ஒவ்வொரு ஜெனரேட்டரும் ஒரு பெரிய நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு சமம். 3000 டன் சரக்கு கப்பல் அப்படியே தண்ணியோட சேர்த்து டேமுக்கு அடுத்த பக்கம் லிஃப்ட் மூலமா தூக்கிட்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் நம்ப முடியலல்ல? எஸ், நாம இன்னைக்கு சைனாவோட பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய காரணமா இருக்கிற இந்த 3 ஜார்ஜ் டேமை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். நாம இன்னைக்கு இந்த உலகத்தோட வெள்ளை தங்கம்னு சொல்ற உப்பை பத்தி தான் பார்க்க போறோம். உப்பான்னு நீங்க சாதாரணமா கேட்கலாம், ஆனா இந்த உப்போட அரசியல், அறிவியல், வரலாறு, வர்த்தகம்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு. அவங்க வீடியோல தெளிவா பார்ப்போம்.